தினம் ஒரு மருந்து, தினம் ஒரு மருத்துவம். சைனசைட்டிஸ். சைனஸ்ல வீக்கம் வரதுனால, அங்க நீர் கோக்குறதுனால சைனசைட்டிஸ் பிரச்சனை வரும். மூக்குல நீர் வடியறது, தும்மல் அதிகமா வர்றது, தலைவலி இந்த தொந்தரவுகள் இருக்கும். அந்த சைனசைட்டிஸ் சரியாகறதுக்கு சீரகத்த இளவருப்பா வறுத்துட்டு பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. அது கூட 1 ஸ்பூன் சீரகம், கொஞ்சம் தேன் கலந்து காலை, இரவு 2 நேரமும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா, சைனசைட்டிஸ் நல்லா குறையும். சைனசைட்டிஸ், வீசிங், ஆஸ்துமா போன்ற நுரையீரல் சம்பந்தமான எல்லா நோய்களுக்கும் நற்பவி கிளினிக்ல சிறந்த ட்ரீட்மெண்ட் இருக்கு.